Hello guys, welcome back to our channel FF Kings Tamil. இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஃப்ரீ ஃபயர் கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச் தான். யார் கூட ஆடணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம டீம் வந்து ஜோபியா டீமும் ஆப்போனன்ட் டீமில் வந்து ஜெய் அண்ணங்க. அவரும் அது யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. பெரிய சேனல் ஒரு 250 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு அவரும். அவங்க இதுதான் ஒரு மேட்ச் போட்டோம். அவர் வந்து லைவ் கூட கேன்சல் பண்ணிட்டு நம்ம கூட மேட்ச் வந்தார். அதான் இந்த மேட்ச் வந்து அவர் கூட தான் போட்டோம்னாங்க. இந்த மேட்ச் வந்து நம்ம டீமில் யாரெல்லாம் ப்ளே பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, நானும் வெங்கி, எஸ்கே தமிழா, ராகேஷ் ப்ரோ. ஆப்போனன்ட் டீமில் வந்து ஜெய் கமிங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பேர், ஆதித்யா ப்ரோ, அப்புறம் சம்படி சரியாக தெரில, அவங்க டீம்லாம் வந்தாங்க. எனக்கு வேறு ஃபோன் வந்துச்சு. இப்போ கிருஷ்ணா வேறு ஃபோன் பண்ணிட்டான். ஆனாலே இந்த மேட்ச் தோற்றுட்டோம். சரி, அமௌண்ட்டு வேறு போட்டார். இந்த மேட்ச் நாங்கள் கன்ஃபார்ம் தோற்றுருவோம் தான் நினச்சோம். பாருங்கள், இந்த மேட்ச் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு மேட்ச் அப்சர்வேட்டரி. இந்த மேட்ச் வந்து கேப்டவுனில் இறங்கிட்டாங்க. நம்ம வந்து ஒரு டபுள் மினிட்ஸ் ஆடணும், ஒரு க்ளோவால் எடுத்துக்கணும். சரிடா, இந்த மேட்ச் ஆச்சு நம்ம எப்படியாச்சும் ஜெயிச்சான்ட்டு போயிருந்தோம். எல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன தப்பு பண்ணிட்டோன்னா, எல்லாம் ஒன்றாவே போகல. எல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிருந்ததுனால தான் நாங்கள் அடி வாங்கிட்டோம் ஃபஸ்ட்டே அவங்ககிட்ட. இப்போ வந்துடுவாங்க அவங்க. இப்போது உள்ளே ஒரு க்ளோவால் பார்த்துருவோம். இந்த வீட்டுக்குள்ளே க்ளோவால் இருக்கா. சரிடா, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கடா இனிமேல் தேடி வந்து அவங்க அதுக்குள்ளே வெங்கே டவுன் பண்ணிட்டான். சரின்ட்டு டக்குன்னு சுற்றி க்ளோவால் போட்டிருந்தார் ராகேஷ் ப்ரோ வேறு. அவனுக்கும் ரிவ்யூ பண்ண முடியல. இங்கே உள்ளேயும் எனிமி வேறு நாக்கில் இருந்தான். சரி, வெளியே போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அதுக்குள்ளே செம்ம ஷாட் ஒன்று வச்சிட்டாங்க. சரி, உள்ளே நின்று மெடிட் போடலான்னு போட்டுருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா ஜோன் வந்துச்சு. டக்குன்னு ஜோன்லேயே காலி ஆகிட்டோம். எல்லாம் இந்த வாட்டி அமௌண்ட்டு போட்டாங்க. செம்ம காண்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு இந்த மேட்ச்சு. சரி, இந்த மேட்ச் வந்து மார்ஷல் டெக்கில் இறங்கிட்டாங்க. நம்ம வந்து ஒரு டபுள் மேட்ச் ஆடணும், ஒரு A94 எடுத்துக்கணும் இந்த மேட்ச் வந்து. சரி, அமௌண்ட்லாம் போட்டு போய் அடிக்கிற மாதிரி தான் போகணும். இந்த வேலைக்கே அவ்வளோ அவங்க எல்லாரும் சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க. அதுலேயும் ஆதித்யா ப்ரோன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பிசி பிளேயராக என்னன்னு சரியாக தெரில. ஆனால் க்ளோவெல்லாம் அது மாதிரி தான் போடுறாரு. நல்லா சூப்பராக ஸ்பீடாக போடுறாரு. யார் லோனில் ஒரு பிசி பிளேயர் தான் நினைக்கிறோம். சரி, எங்கடா யாரையுமே காணுமேன்னு தெரிஞ்சுதான் பின்னாடி சுற்றின்னு வந்துட்டுக்கிறாங்க. சரி, இங்கே க்ளோவால்குள்ளே ஒருத்தர் மாட்டினார். அவர் டக்குன்னு முடிச்சு விட்டா. இவர் தான் எல்லா வாட்டியும் என்கிட்ட மாட்டிக்கிறாரு. இவர் தான் ஆதித்யா ப்ரோ. சரி, க்ளோவால் வச்சுட்டு வெளியே போகலான்னு பார்த்தேன். நம்ம ஆளுங்க அங்கே வெளியே அடி வாங்கிக்கிறாங்க. சரி, டக்குன்னு எப்படி அடிக்கலான்னு பார்த்தா 2 ஷாட்டு வெயிட்டாக வாங்குவாங்க. அதுக்குள்ளே க்ளோவால் போட்டு எனக்கு வச்சு விட்ருவாங்க. சரி, இப்போ வந்து ராகேஷ் ப்ரோ, எஸ்கே தமிழா 2 பேர் தான் இருந்தாங்க. சரி, எப்படியாச்சும் அடிச்சிங்கன்னா ராகேஷ் ப்ரோ டவுன் பண்ணிட்டாரு. அவர் தான் ஜெயிக்கணுங்க. அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார்ல, அவர் தான் ராகேஷ் ப்ரோ முடிச்சு விட்டாரு. இவன் க்ளோவால்குள்ளே மாட்டினான். சரி, வெளியே வரலான்ட்டு வந்து நின்று இருப்பான். வந்து எல்லோரும் சேர்ந்து டக்குன்னு முடிச்சு விட்ருவாங்க. சரி, என்னடா இது தொடர்ந்து 3 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்களே, என்ன தான்டா பண்ணுறது தெரில எங்களுக்கு. அவ்வளோ ஒரு ப்ரெஷர் இந்த மேட்ச்சு. தொடர்ந்து 3 மேட்ச் அடிச்சிட்டாங்க. நாங்கள் லைவ் தான் போயினுக்குதுன்னு நினச்சோம் நாங்களே. சரி, லைவில் போய் இப்படி அடி வாங்கினா நல்லா இருக்காதுடா. அவர் லைவ் போட்டார் ஜெய் கேமிங் வந்து. அப்புறம் பார்த்தா லைவ் முடிச்சுட்டு இருக்கிறாரு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. நாங்கள் மேட்ச்சு ஆடுனுக்கிறப்பே லைவ் இருக்குதுன்னு நினச்சின்னு தான் ஆடிருந்தோம். சரி, இந்த மேட்ச் ஆச்சு ஒரு மேட்ச் ஆச்சு எப்படியாச்சும் ஜெயிக்கணும்டான்ட்டு நினச்சி சரின்ட்டு க்ளோவெல்லாம் போட்டு ஏறின்னு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இங்கே ஒருத்தர் இருந்தார், பார்த்தாச்சு. சரி, டக்குன்னு போய் முடிச்சு விடலான்னு பார்த்தா யாரோ டவுன் பண்ணிட்டுக்கிறாங்க அவரை. சரி, அங்கேருந்து யாரோ டெசர்ட் ஈகிள்லேயே செம்ம அடி அடிக்கிறாங்க. சரி, இப்படி வந்துட்டு ஒரு மெடிட்டை போட்டேன். அப்புறம் பார்த்தா இங்கே வந்து ஜெய் கேமிங் ப்ரோ என்ன நாக் பண்ணுறாரு. சரி, யாருன்னா ஒருத்தர் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்கன்னா யாரும் ரிவ்யூ பண்ணல. எல்லாம் அட்டாக்கிங்லேயே இருந்ததுனால தான் இந்த மேட்ச் வந்து நாங்கள் காலி ஆடுவோம். ஒருத்தரும் வந்து ரிவ்யூ பண்ணல, எல்லோரும் அட்டாக்கிங்கில் தான் இருந்தானுங்க இந்த மேட்ச்சு. சரி, இப்போ 2 vs 2 தாங்குது. வெங்கி, எஸ்கே தமிழா 2 பேர். அவங்க டீமில் வந்து ஆதித்யா ப்ரோவும் ஜெய் கேமிங் ப்ரோன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க 2 பேர் இருக்கிறாங்க. இங்கே க்ளோவால் போட்டு அவங்க மெடிட் சுற்றிருந்தாங்க. அதில் வெங்கியை செம்ம டேமேஜ் பண்ணிட்டாங்க. சரி, வெங்கி போய் அடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எஸ்கே தமிழான்னு முடிச்சு விட்டாங்க. சரி, டக்குன்னு வெங்கி தான் அடிப்பான்னு பார்த்துன்னு இருந்தால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனே முடிச்சுருவாங்க. அவன் MP40 செம்ம டேமேஜ் பண்ணுவான், அவனே முடிச்சு விட்ருவாங்க. எப்படியும் வெங்கியும் காலி. சரி, ரெமோட் வேறு போட்டாங்க. தொடர்ந்து 4 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில இந்த மேட்ச்சு. சரி, நாங்கள் அப்போ தான் இது பண்ணோன்னா என்ன தப்பு பண்ணோன்னே யாரும் ஒன்றாவே போகல நாங்கள். அதனால தான் நாங்கள் தோற்றுனோம். சரி, இனிமேட்லேருந்து ஒன்றாவே போனாலே நம்ம அடிச்சிடலாம், நாங்கள் அடிச்சிடுவோன்னு எங்களுக்கே தெரியும் ஒன்றா போனால். சரி வாடா இந்த மேட்ச்லேருந்து ஒன்றா போகலான்ட்டு போக ஆரம்பித்தோம்.
அவங்க டக்குன்னு நாங்கள் இப்படி தான் இவ்வளோ தூரம் தான் ஓடி வந்தோம். அதுக்குள்ளே அவங்க க்ளோவால் போட்டுன்னு வந்து இங்கே நின்ட்டாங்க. சரி இப்போ அதுக்குள்ளே பார்த்தா இவன் ராகேஷ் ப்ரோ டவுன் பண்ணிட்டாங்க. சரி வெங்கி நாக் பண்ணிட்டுக்கிறான், அவரை முடிச்சு விட்டோம். டக்குன்னு ஜெய் கேமிங் ப்ரோ செம்ம டேமேஜ் பண்ண ஆகாஷ் முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன் எஸ்கே தமிழா. சரின்ட்டு இங்கே ஒரு ப்ரோ இங்கே ஆதித்யா ப்ரோ ஓடினார். சரி அவரை முடிச்சிடலான்ட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்தா இங்கே க்ளோவால் போட்டார். சரி டக்குன்னு அவரை டவுன் பண்ணிட்டேன். ஆதித்யா ப்ரோ கிடையாது, இவர் வேறு யாரோ. ஆதித்யா ப்ரோ தான் இப்போ என்ன நாக் பண்ணிட்டாரு. சரி நாக் பண்ணி முடிச்சு விட்டார். ஆகாஷ் வெங்கி மட்டும் தான் இப்போ இருந்தானுங்க. 2 vs 1 இருந்துச்சு. வெங்கி வந்து பார்க்கவே இல்லை போல் அவர் எங்கே இருக்கிறாருன்னு. சரி அவர் இங்கே தான் க்ளோவால் போட்டு ஏறினிருந்தார். வெங்கியை டக்குன்னு டவுன் பண்ணுவார். எஸ்கே தமிழா க்ளோவால் போட்டு ரிவ்யூ பண்ணலான்னு போவான். அதுக்குள்ளே வெங்கியை முடிச்சு விட்ருவார். சரி டக்குன்னு இப்படி வந்து சம்மடி வச்சுருவான். அவர் க்ளோவால் போட்டு மூடிக்கலான்ட்டு போவார். நல்லவாறு க்ளோவாலுக்குள்ளே போயிட்டு 2 அடி தான் வச்சான், முடிச்சுட்டாரு. எஸ்கே தமிழா இமோட்லாம் போடுறாங்க. சரி இந்த மேட்ச் வந்து சென்டோஸால் இறக்கி விட்டாங்க. நான் வந்து டபுள் ப்ளட் ஷாட் கன்னு வெஸ்ட்டு எல்லாம் வாங்கிக்கினேன், மஷ்ரூம்லாம் வாங்கிட்டேன். சரின்ட்டு ஒரு க்ளோவால் மட்டும் எடுத்துக்கினேன். சரி அதுக்குள்ளே பார்த்தா எஸ்கே தமிழை ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க போல் இந்த மேட்ச்சு. அவன் வந்து எலிமினேட் ஆகிட்டான். ஆனால் அவங்க கொஞ்சம் நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க போல். எஸ்கே தமிழா எலிமினேட் ஆகிட்டோன்னே அவங்க டீமில் வந்து ஆதித்யா ப்ரோ வந்து அவராகவே எலிமினேட் ஆகிட்டார். ரிப்போர்ட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில, அவன் எப்படி எலிமினேட் ஆனானே தெரில எஸ்கே தமிழா. சரி ஜெய் கேமிங் ப்ரோ இங்கே ஓடினிருந்தார். நாங்கள் எல்லாம் டார்கெட் வச்சு அவரை தான் அடிச்சோமே, ஜெய் கேமிங் ப்ரோ தான். சரி ஃபஸ்ட்டு நாங்கள் 2 பேர் போய் அடிக்கலான்னு பார்த்தா பின்னாடி இந்த MP40 அடிச்சிட்டாங்க. இவர் என்ன அடிச்சிட்டாரு. சரி வெங்கி ராகேஷ் ப்ரோ வந்தாங்க. 2 vs 2 தான் முடிச்சிடுவாங்க, நம்ம ஆளுங்க முடிச்சிடுவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சரி டக்குன்னு வெங்கி க்ளோவால் போட்டான். க்ளோவால் போட்டு இப்படி உட்காந்துருந்தான். அவர் வேறு எகிரி MP40 அடிக்கிறாரு. சரின்னு டக்குன்னு பார்த்தா ராகேஷ் ப்ரோ பின்னாடி இருந்தே ஒருத்தனை டவுன் பண்ணிட்டுக்கிறாரு. டக்குன்னு வெங்கி இப்படி வந்து மெடிக்கிட்டு சுற்றிட்டான். டவுன் பண்ண முடிச்சு விட்டார் ராகேஷ் ப்ரோ. சரி இன்னும் ஒரே ஒருத்தர் தான் அந்த ஒயிட் ஈகிள் பண்டில் வச்சுன்னு அவரே முடிச்சு விட்டு எமௌண்ட்லாம் போட்டாச்சு. நான் எங்களாலே அடிக்க முடியும்னு காமிச்சோம் 2 மேட்ச்சு. இந்த மேட்ச்லேருந்து தான் எங்களுக்கு செம்ம ப்ரெஷரு. என்ன பண்ணுறதுன்னே தெரில. அவ்வளோ ஒரு இதுவாகிடுச்சு எங்களுக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில. இந்த மேட்ச் வந்து பொச்சினாக்கில் இறக்கிட்டாங்க. சரின்ட்டு எல்லாம் க்ளோவால் போட்டு ரெஸ்ட் பண்ணிருந்தோம். நாங்கள் எப்படியோ தெரிஞ்சிச்சு நம்ம இந்த மேட்ச் தோற்றுருவோண்டான்ட்டு. அப்புறம் பார்த்தா எங்களுக்கு செம்ம கடுப்பாயிடும் இந்த மேட்ச்லேருந்து தான். பாருங்கள், மேட்ச்லேருந்து தான் செம்ம கடுப்பாயிடும். சரி எங்கடா எனிமின்னு பார்த்தா இதோ ஆதித்யா ப்ரோ இங்கே இருந்தார். சரி இவர் கொஞ்சம் டேஞ்சரஸ்னு க்ளோவால் எல்லா சைடும் போட்டு அடிலான்ட்டு ஒரு ஷாட் வாங்கிட்டு வார் டபுள் ப்ளோட்டில். இப்படி போய் அடிலான்னு பார்த்தா நம்மள முடிச்சு விட்ருவார். நம்ம டவுன் ஆகிடுவோம், நம்ம நாக் ஆகிடுவோம் டக்குன்னு. சரி சுற்றி க்ளோவால் போட்டு அமௌண்ட் போடலான்னு பார்ப்பாரு. அதுக்குள்ளே மேட்ச்சே முடிஞ்சிச்சு. மேட்ச் வந்து 5-2 சரின்ட்டு நம்ம ஒரு மஷ்ரூம் வாங்கிக்கினேன், ஒரு டபுள் ப்ளட் ஷாட் கன் மட்டும் வாங்கிக்கணும், ஒரு க்ளோவால் வாங்கிக்கணும். சரி இந்த மேட்ச்லேருந்து நாங்கள் ஒரு மேட்ச் தோற்றாலும் கேலி வால்வாஸ் ஆவான்னு போயிடுச்சு மேட்ச்சு. ஒரு ரவுண்டு தோற்றாலும் நாங்கள் வந்து கேலி ஆகிருப்போம் இந்த மேட்ச்சு. ஆனாலும் செம்ம டஃப் கொடுத்து ஆனந்தம் இந்த மேட்ச் விடக்கூடாதுன்ட்டு. எனக்கு வேறு இங்கே இப்போ தான் 999 வேறு போய்டும். நான் எதுவுமே பண்ணல, அவனாக தானாக இப்படி ஓடின்னு இருப்பான். சரின்ட்டு டக்குன்னு க்ளோவால் போட்டேன். அதுக்குள்ளே பார்த்தா நம்ம ஆளுங்க முடிச்சு விட்டுக்கிறாங்க யாரையோ. அப்புறம் ஜெய் கேமிங் ப்ரோ ராகேஷ் ப்ரோ முடிச்சு விட்டாரு வேறு லோவில். சரி இங்கே யாரான்னு பார்த்தா ஆதித்யா ப்ரோ, அவரை டக்குன்னு முடிச்சு விட்டேன். நான் டீம் ஆள் தான் நினச்சேன், பார்த்தா இப்படி ஒன்று இருந்தார். அப்படியே திரும்பி ஒரு 2 ஷாட்டு தான் ஆச்சேன். இங்கே யாரோ க்ளோவால் போட்டு மெடிக்கிட்ட போட்டுருந்தாங்க, அந்த ஒயிட் ஈகிள் ட்ரெஸ் போட்டுருந்தார்ல அவரு. சரி இப்போ சுற்றி க்ளோவால் போட்டுக்கினாரு. நான் என்ன ஐடியா பண்ணிட்டேன், இவனுக்கு க்ளோவால் ஓடிட்டோம், நம்ம மேலே எகிரி குச்சி போய் முடிச்சிடலான்ட்டு போய் டப்புன்னு ஒரே ஷாட்டு தான் வச்சேன், காலி ஆகிட்டாரு. ஹாய் காட்டுற எமௌண்ட்லாம் போட்டு விட்டேன். சரி இந்த மேட்ச் தான் வேறு லெவலில் ஒரு ஹெட்டு வாங்குவார் ஆதித்யா ப்ரோ. பாருங்கள், இந்த மேட்ச் தான் வேறு லெவலில் இருக்கும். கிளாக் டவரில் இறக்கிட்டாங்க. மேட்ச் வந்து 3-5 இருக்குது. நாங்கள் விடவே மாட்டோன்ட்டு செம்மையாக ஆச்சோம். 5 மேட்ச் வேறு ஜெயிச்சிட்டாங்களா, செம்ம டஃப்பு மேட்ச்சு. இது எல்லோரும் கொஞ்சம் லேட்டாக வரப்போ தான் டஃப் கொடுப்பாங்க. இவங்க ஸ்டார்டிங்லேயே செம்ம டஃப் விட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இவங்களை விடவே கூடாதுடா இன்றைக்கின்னு பார்த்தா பின்னாடி ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவரை முடிச்சு விட்டாங்க. ஆதித்யா ப்ரோ ஒரு ஷாட்டு வாங்கி நான் விடவே மாட்டேன் ப்ரோ உன்னை அப்படின்னு உள்ளே போயிட்டு ஒரே அடி தலையிலே வச்சேன். தமிழில் கூட இதாக இருக்கும் இந்த ஷாட்டு தான், பார்த்துக்கோங்க. ஒரே அடி வாங்குவார் ஆதித்யா ப்ரோ. சரி இங்கே ஜெய் கேமிங் ப்ரோ ஓடுனுக்கிறாரு, ஒரு ஷாட்டு வாங்கிட்டு வார். சரி முடிச்சுடலான்ட்டு பார்த்தா எஸ்கே தமிழா முடிச்சுடுவான்.
சரி நம்ம டீம் ஆள் தானே ஒன்று விட்டுருவேன் நானும். ஒரு ஓசிக்கில் எடுத்துருவான் நம்மள்கிட்டேருந்து. சரி அவனும் ரெக்கார்ட் பண்ணான் எஸ்கே தமிழாவும். அவனுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகலையா இந்த மேட்ச்சு. ஆனாலும் நல்லா நான் ரெக்கார்ட் பண்ணதுனால கொஞ்சம் நல்லதாக போச்சு. சரி இந்த மேட்ச் வந்து ஷிப்யார்டில் இறக்கிட்டாங்க. ஷிப்யார்டு தானே? ஆமாம் ஷிப்யார்டு தான். சரி ஷிப்யார்டில் இறக்கிட்டு எங்கடா போகிறது எனிமி எங்கடான்னு தேடி நின்றோம். அப்புறம் பார்த்தா அங்கே நம்மளுக்குன்னு ஒருத்தர் க்ளோவால் போட்டு ஏறினார். ஆதித்யா ப்ரோ தான். அவர் தான் இந்த க்ளோவால் வச்சுருந்தார். சரின்ட்டு டக்குன்னு க்ளோவால் போட்டு ஏறினேன் அங்கேருந்து வேறு யாரோ அடிக்கிறாங்க. சரி எங்கடா எனிமி இப்படி போகலான்னு பார்த்தா ஜெய்கேமிங் ப்ரோ பார்த்துட்டேன். சரி அடிக்கலான்னு பார்த்தா 2 ஷாட்டு வெயிட்டாக வாங்கிடுவார். சரி உள்ளே போய் அடிக்கலான்ட்டு பார்த்தா அதுக்குள்ளே அவரே அது எஸ்கே தமிழா நாக் பண்ணுறாங்க. சரின்னு டக்குன்னு க்ளோவால் போட்டு அவனுக்கு ரிவ்யூ பண்ணிட்டேன். இங்கே உள்ளே வெங்கி வராங்க நாக்கில் இருந்தான். அப்படியே நீ கிட்ட வாடான்ட்டு அவனுக்கு ரிவ்யூ பண்ணிட்டேன் அவனுக்கும். சரி ராகேஷ் ப்ரோ வர க்ளோவாலெலாம் போட்டு விட்டார். சரி டக்குன்னு ஜெய்கேமிங் ப்ரோ உள்ளே போட்டார். சரி உன்னை விடவே மாட்டேன் ப்ரோன்னு பார்த்தா எஸ்கே தமிழ் வெங்கி டவுன் பண்ணுறாரு மறுபடியும். சரி ராகேஷ் ப்ரோ சுற்றி க்ளோவால் போடுவார். வெங்கிக்கும் ரிவ்யூ பண்ணால் அப்புறம் பார்த்தா ஆதித்யா ப்ரோ அந்த கண்டெய்னருக்குள்ளே ஒழிஞ்சு நிற்பார். டக்குன்னு ஆகாஷுக்கு ரிவ்யூ பண்ணி விட்டு அவர் அடிலான்னு பார்த்தா வெங்கி முடிச்சு விட்ருவான். அவர் ஒரு ஷாட்டு தான் வைப்பேன், வெங்கி முடிச்சிருவான். சரி இந்த மேட்ச் வந்து மார்ஷல் எலக்ட்ரிக்கில் இறக்கிட்டாங்க மறுபடியும். போன மேட்ச்சே அவங்ககிட்ட மார்ஷல் எலக்ட்ரிக்கில் தான் தோற்றோம். அதனால் இந்த மேட்ச் கொஞ்சம் உஷாராக ஆனோம். ஃபைனல் மேட்ச் வேறு 5-5 எப்படியோ கொண்டு வந்துட்டோம் மேட்ச்சை. இந்த மேட்ச்சு செம்ம ப்ரெஷரு. எப்படி வருவாங்க எந்த சைட்லேருந்து அடிப்பாங்கன்னே சொல்ல முடியல எங்களால். அவ்வளோ ஒரு ப்ரெஷராக போச்சு இந்த மேட்ச் வந்து. சரி நீங்கள் வாங்க ப்ரோ உங்களை விடவே மாட்டோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அடிக்காமல் விட மாட்டோம் ப்ரோ உங்களை அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா பின்னாடி வந்துட்டாங்க நினச்ச மாதிரியே. சரின்ட்டு இந்த மேட்ச் யாரையாச்சும் ஒருத்தரையாச்சும் முடியணும்டா இந்த மேட்ச்சுன்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா எல்லோரும் ஓடுறாங்க, ஒருத்தரும் நிற்க மாட்டுறாரு. அப்புறம் எல்லோரையும் முடிச்சு விட்டுக்கிறானுங்க நம்ம ஆளுங்க. ஆதித்யா ப்ரோ மட்டும் தான் இருந்தார். அவரும் க்ளோவால் போட்டு தப்பிடுறாரு எங்களுக்கு. அப்புறம் பார்த்தா ரிவ்யூ பண்ணிட்டார் யாருக்கோ. 2 பேர் இருந்தாங்க. எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு நம்ம எப்படியும் அடிச்சிருவோம்டான்ட்டு. சரி அவர் வெளியே வந்து தானே அவனை எப்படி இருந்தாலும் ஜோன் வந்து தான் ஆகும், அவர் வந்து தான் அவனை வெளியே அப்படின்னு தான் நின்றுந்தேன், எல்லாம் வெயிட் பண்ணிருந்தோம். சரி நான் இந்த அட்டைப்பெட்டி மேலே ஏறி அப்படி உள்ளே குச்சிருப்பேன். இந்த சைடு வந்துட்டேன் லைட்டாக தெரியாமல். சரி மறுபடியும் ஏறலான்னு பார்த்தா இங்கே ராகேஷ் ப்ரோ க்ளோவால் போட்டு விட்டார். சரி அப்படிதான் ஏறலான்னு பார்த்தா இப்படியும் ஒரு க்ளோவால், எங்கேயுமே போக முடியல. சரி டக்குன்னு சரி க்ளோவால் வச்சுட்டு அவர் வெளியே வந்தானே ஆகணும்னு பார்த்தா அங்கே ஓட்டார். சரி நான் முடியலான்னு ஓடுவேன், ராகேஷ் ப்ரோ ஒரே ஒரு அடி வச்சுருவேன் முடிச்சுட்டு. சரின்ட்டு இந்த மேட்ச் வந்து நம்ம போய் எடுத்தாச்சு. சரி காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் காய்ஸ். பாய்.